இதோட ஃபுல் வீடியோ வேணும்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நான் ஃபுல் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வேக்கம் பேடில் CTL472 மாடல். இது எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா டிராயிங் பண்ணுறதுக்கு, பெயிண்ட் பண்ணுறதுக்கு, ஸ்கெட்ச் பண்ணுறதுக்கு, இல்லை நீங்கள் வந்து ஸ்கல்ப்டிங் பண்ணுறீங்கன்னா ஸ்கல்ப்டிங் பண்ணலாம். கிராஃபிக் டிசைனர் ஃபோட்டோஷாப்லாம் யூஸ் பண்ணுறாங்களா அவங்களுக்கு யூஸ் ஆகும். இதில் 3 டிப்பு கொடுப்பாங்க. ஒரு பென் வரும், அப்புறம் வேக்கம் போர்டு வரும். வேக்கம் பேடோட ஒர்க்கிங் ஏரியா பார்த்தீங்கன்னா 6 inches 3.5 inches வரும்.